சொல்லிக்கிட்டே இருக்கேன். திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா மழை வேறு வர ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ கடவுளே, ஸ்கூலுக்கு எப்பட்றாப்பா சாமி போகிறது? நாங்கள் கடுப்பாக இருக்குது. கொஞ்சம் ஸ்பீடாகவே வந்து பார்த்திங்கன்னா பெய்ய ஆரம்பிக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். சரி விடுங்க, பார்த்துக்கலாம். மழைன்னு இருந்தால் பெய்ய தான் செய்யும். இது ஒன்றும் இல்லை, சம்மந்தமே இல்லாத ஒரு மாதிரி வேஸ்ட் செடி தான். இது அழகாக இருக்குதுல்ல. இந்த ஸ்லோ மோஷனில் தான் நான் எடுத்தேன். இதை தட்டி விட்டுட்டு நிறைய மலைத்துளிலாம் அழகாக இருந்தது இதை பார்க்குறதுக்கு இலையில். அப்புறம் முருங்கலை கூட ஒரு 2 மலைத்துளிலாம் நின்றுட்டு இருந்தது. முருங்கலை கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க வளரும் போது. பரவாயில்ல விடுங்க, அது கொஞ்சம் வளர்ந்து தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா டெக்கரேட்டுக்கு வைக்கிற மாதிரியான ஒரு செடி இது. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, பாய் பாய் டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழே போயிட்டேன். பாய்.